வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா MF246 ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2024 மாடல் 46 ஹெச்பி வரும். 900 மணி நேரம் ஓடி இருக்கு. ஒரே ஓனர் வண்டிங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், டபுள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 55% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே இருக்குங்க. அந்த வெயிட் கல் மட்டும் ஃப்ரண்ட்டில் இருக்கிறது ரிமூவ் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஹைட்ராலிக் பம்ப் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. மிலிட்ரி ஹூக் பெட் இருக்குதுங்க. டாப் லிங்க் இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் மூலனூரில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. விலைன்னு பார்க்கும்போது 7,60,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது குறைச்சி பேசிக்கலான்னு ஓனர் சொல்லியிருக்காரு. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்லேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது MF246 ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.